அச்சமில்லை. கவி ஆக்கம் மணிமேகலை. அச்சமில்லை என்று நாம் ஆர்ப்பரித்து பாடுவோம். உச்சம் தொட்டு உயர்வோமே வெற்றியால். பாரதியின் கனவினை பார் முழுதும் நனவாக்க தீரமுடன் செயலாற்றி தீட்டுவோம் திட்டமதை. வன்முறை கொடுமையை மண்மூடச் செய்வோம். அன்பெனும் பாதையில் அகிலத்தை வெல்வோம். நாணமும் அச்சமும் நாய்கற்கு வேண்டுமாய் ஆணையிட்டு கூறினான் அருங்கவி அன்றேதான். அச்சத்தை ஒழித்தால் ஆக்கம் பிறக்கும். துச்சமென நினைக்கும் துன்பத்தை நம் மனம் சூழ் பகை வென்றிட சுடரொளி வீரமாம். வாழ்வினில் சாதனை வகுத்திடும் தீரமே